வெல்கம் டு GEN+RTX. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைக் ஒரு கேமிங் லேப்டாப் நம்ம கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணிருக்காரு. ப்ரோ எங்கேருந்து வந்திருக்கீங்க நீங்கள்? என்ன யூஸ்க்கு வாங்குறீங்க லேப்டாப்? ஆர்கிடெக்ட் படிக்கிறேன். ஸோ அதனால் 3D மாடலிங்ஸ்க்கு பிளானிங் யூஸ் பண்ணுறேன். ஓகே ப்ரோ. அண்ட் இந்த லேப்டாப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப்போட கான்ஃபிகரேஷன் வந்து i7 12th ஜென்ரேஷனு, 16 GB ரேமு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேப்டாப்போட 1 TB SSD வரும். அண்ட் வந்து RTXல 4060 8 GB கிராஃபிக் கார்டு. அண்ட் இதில் வந்து ஸ்க்ரீன் வந்து 15 inchesல 144 Hz டிஸ்பிளே. இது ஓவரால் காஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து கஸ்டமருக்கு 1,04,000 rupees வந்துருக்கு.